இந்த மாதிரி லோட்டஸ் வரையதை ஸ்டாப் பண்ணிட்டு நான் சொல்ல போற 5 ஸ்டெப்ஸ் வரைய ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டெப் 1, ஃபர்ஸ்ட் பேப்பர் சென்டர்ல +1 நான் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்டெப் 2, இப்போ +ஓட டாப்ல ஒரு சின்ன ஓவல் ஷேப் அண்ட் அதை சுத்தி ஒரு பெரிய ஓவல் ஷேப்பை போட்டுட்டு பெட்டல்ஸ் வர ஏரியாக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நான் பண்ற மாதிரி டாட் வச்சிருங்க. சிமிலரா ஹரிசாண்டல் லைனோட கீழேயும் ஒரு செமி ஓவல் ஷேப்பை போட்டுட்டு 3 பெட்டல்ஸ்க்காக 3 டாட் நான் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்டெப் 3, இந்த ஸ்டெப்ல மேல வரைஞ்ச பெட்டலோட டாட்ஸ்ல இருந்து பொறுமையா 2 கர்வ்ஸ் போட்டு பிளஸோட மிட் பாயிண்ட்க்கு ஜாயின் பண்ணிடுங்க. அண்ட் இதே ஸ்டெப்ப லோட்டஸோட பெட்டல்ஸ்க்கு ஏத்த மாதிரி டாட்ல இருந்து பிளஸோட மிட் பாயிண்ட்க்கு ஜாயின் பண்ணிடுங்க. ஸ்டெப் 4, இப்போ ப்ரீவியஸா பண்ண ஸ்டெப்பையே கீழ இருக்கிற 3 பெட்டல்ஸ்க்கு ரிப்பீட் பண்ணுங்க. அண்ட் மேல கேப் இருக்கிற ஏரியாஸ்லயும் எக்ஸ்ட்ரா பெட்டல்ஸ் போட்டு ஃபில் பண்ணிடுங்க. தென் வரைஞ்ச பிளஸ் அண்ட் செமி சர்க்கிள் எல்லாம் எரேஸ் பண்ணிட்டு லோட்டஸோட எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ்க்கு நான் பண்ற மாதிரி கொடுத்துருங்க. அண்ட் ஃபைனலா ஸ்டெப் 5, லோட்டஸோட பேஸ் அவுட்லைன் எரேஸ் பண்ணிட்டு லோட்டஸோட சீட் ஏரியாக்கு மஸ்டர்ட் எல்லோவை கொடுத்துருங்க. தென் பெட்டல்ஸோட டாப் அண்ட் பாட்டம்லயும் நியூட்ரல் பிங்க் வச்சு ஸ்கெட்ச் பண்ணிடுங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு ஒரு டார்க் பிங்க் அண்ட் ரெட் கலரை வச்சு ஷேடிங்ஸ் நீங்க லேயர் பை லேயரா கொடுத்தாலே போதும், உங்களுக்கு சூப்பரான லோட்டஸ் டிராயிங் கிடைச்சிரும்.